ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்மார்ட் பேர்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம புதுசாக கேஜ் வாங்கிக்கோன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த கேஜில் நிறையா பேர்ட்ஸ் இருக்குது, பேர்ட்ஸ் குஞ்சோடு இருக்குது அப்படின்றது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். யாராவது வீடியோ பார்க்கணும்னு நினச்சோம்னா நம்ம லாஸ்ட் வீடியோ செக் பண்ணி பாருங்கள், அதாவது தான் இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சிக்கு பொரிச்சிருக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா அந்த பானையிலேருந்து கீழே சிக்கு இறங்குது அப்படின்னா இது கொஞ்சம் கொத்துற மாதிரி தெரியுது. ஸோ இதில் என்னென்னா பட்டாவாக இருக்கும்ல, நான் எல்லாத்தையுமே பிரித்து கேஜில் விட போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற கேஜை நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே கொஞ்சம் நல்லா அது நிற்கிற மாதிரி கட்டி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இந்த கேஜை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி இந்த ஏணிப்படிலாம் வச்சு கொஞ்சம் பேர்ட்ஸ் விட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக மூவ் ஆகிக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம கீழே இருக்க சிக்கு அதை கீழே இருக்கிறத கொஞ்சம் செமி அடல்ட்டாக இருக்கிறத பிடிச்சி நம்ம கேஜில் விட போகிறோம். இந்த வீடியோ நம்ம தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம மெயின் கேஜ் அந்த மாடிப்படி கீழே ஒரு கேஜ் இருக்குல்ல, அந்த கேஜில் இருக்க சிக்கையுமே பிடிச்சி நம்ம இதே இதில் விட போகிறோம். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். ஆனால் என்னென்னா நான் வீடியோவில் பேர்டை பிடிக்கிறது நான் காட்டலை, ஏன்னா தனியாக என்னால் எடுக்க முடியல. ஸோ நான் அதை காட்டலை. பேர்டை பிடிச்சிட்டு அது நான் கேஜில் இது பண்ணி சின்ன கேஜில் இது பண்ணி அந்த வீடியோ உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் அந்த கேஜிலேருந்து எடுத்து கலெக்ட் பண்ண பேர்ட்ஸு. டோட்டலாக ஒரு 7 பேர்ட்ஸ் கிட்டே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேர்டு எஸ்கேப்பாக பார்த்துச்சு. ஸோ நான் அதை மேலே பிடிச்சி விட்டுட்டேன். இதில் டோட்டலாக 7 பேர்ட்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு 7 பேர்ட்ஸ் கிட்டே அது பானைக்குள்ளே இருக்குது. அது நெஸ்ட் அவுட் ஆகும். அதையும் பிடிச்சி கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்புறம் கொஞ்சம் நல்லா ஃபீட் எடுக்க ஆரம்பிக்கவும் அதையும் நம்ம செப்பரேட் பண்ணிட வேண்டியதான். இது எல்லாமே இங்கே அதாவது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்துச்சு மற்ற பேடை. அதனால் கரெக்டாக கலெக்ட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் பாருங்களேன், இப்போவே பாருங்கள், இந்த வீடியோவில் கொஞ்சம் நேரத்தில் சண்டை ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி மற்ற பேர்ட்ஸ் சண்டை போட்டால் ஒரு மாதிரி நமக்கு பயமாக இருந்துச்சு, சிக்கு போட்டு கொத்துதா அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் செப்பரேட் பண்ணி வச்சுட்டேன். இதில் ஒரு கிட்டத்தட்ட 1 2 3 ஒரு 7 இருக்குது. அதில் டோட்டல் 8. இப்போ இந்த பேர்டை நம்ம இப்போ ஒரு கேஜ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கேஜில் விடுவோம். அந்த கிளிப் எப்படி இருக்குன்றது பாருங்கள். இதுதான் அந்த எஸ்கேப் ஆச்சுன்னு சொன்னேன்ல, அந்த பேர்டு நான் டக்குன்னு பிடிச்சேன். இந்த கேஜில் விடாமல் மேலே விட்டுட்டேன். என்னென்ன பண்ணுது பாருங்கள். லைட்டாக நமக்கு டைம் கிடச்சிச்சுன்னா எஸ்கேப்பாக பார்க்குது. ஸோ இந்த வீக்கில் இதான் நம்மளோட அப்டேட்டு. அடுத்து நம்ம பெரிய கேஜுக்குள்ளே போகணும். அதில் எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு பெரிய கேஜுக்குள்ளே போய். ஸோ எந்தெந்த பேர்டோடது எது சிக்கு எது அடல்ட்டுன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு உள்ளே. ஸோ அதையும் பார்த்து நம்ம கலெக்ட் பண்ணி எடுக்கணும். இது ஒரு பெரிய இதாக இருக்குது. நான் இதுக்கு மட்டுமே ரொம்ப நேரம் செலவு பண்ணேன். ஸோ இதுக்குள்ளேயே நான் உள்ளே போய் வீடியோ பேடை பிடிச்ச வீடியோ இல்லை. ஆனால் நான் அதுக்கு அடுத்து சின்ன கேஜில் போட்டு அதை உங்களுக்கு தனி வீடியோவை எடுத்து காட்டுறேன். ஸோ அது வேணால் நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம அந்த பேர்டு எடுத்ததும் ரொம்ப பேர்டு இருந்துச்சு சொன்னல, நம்ம கொஞ்சம் பேர்டு எடுக்கவும் இடம் நல்லா ஃப்ரீயாகவும் மேட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதாவது நிறையா பேர்டு எடுக்கவும் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தனால தான் இது எதுவுமே மேட்டாகாமல் ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இடம் ஃப்ரீ பண்ணி இடத்த க்ளீன் பண்ணவும் அது உடனே ஆக்டிவ் ஆகிடுச்சு. 2-3 இடத்து ப்ரீட் ஆச்சு, நான் பார்த்தேன். ஸோ இதுக்கு தான் பேர்டை எடுக்கணுமோ என்னவோ. ரொம்ப பேர்டு வச்சாலே நமக்கு பிரச்சனை தான். அதேமாதிரி ஃபுட்டு ரொம்ப சாப்பிடுது. இப்போ இந்த வீடியோவில் இதை பார்க்குற பேர்டை இந்த கேஜில் என்ட்ரி பண்ணது சும்மா டைம் லாப்ஸ் மாதிரி போட்டு கேஜ் இன்ட்ரோ ஆகுதுன்னு பார்த்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ எனக்கு என்னென்னா ஃபுட்டு தான் சமாளிக்க முடியல. ஏன்னா நமக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனையாக தெரில. இப்போ நிறையா பேர்டு இருக்கனால ஃபுட்டு ரொம்ப செலவாகுது. அதாவது நம்ம இப்போ நான் வாங்குகிற பேர்டெலாம் எனக்கு கிட்டத்தட்ட 1 வீக்கில் காலி ஆகிட்டு திருப்பி வாங்குற மாதிரி ஆகிடுது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்க அந்த ஏற்கனவே ஒரு 7 பேர்ட்ஸ் இருக்குல்ல, அந்த பேர்டோட கலெக்ஷன் மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ பாருங்கள், இதுக்கு அடுத்து நான் மெயின் பேர்டை பிடிச்சி அதை வேறு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் இதில் விடவும் பேர்டெலாம் நல்லா ஹெல்த்தியாக இருந்துச்சு. நம்மக்கிட்ட ஆக்டிவ் பேர்ட்ஸை மட்டும்தான் நான் மேலே விட்டுருக்கேன். கொஞ்சம் ஆக்டிவ் இல்லைன்னா மேலே விடலை. ஆக்டிவ் நம்மகிட்ட அப்படி எதுவும் இல்லை, ஆக்டிவ் இல்லாமல் இல்லை, எல்லாமே கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருக்கும். ஸோ நல்லா பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே போகணும். எனக்கு இதில் எதை போய் பிடிச்சி மாற்றி பிடிச்சோம்னா உள்ளே முட்டை கிட்ட வச்சுருந்தா வேஸ்ட் ஆயிரும். இப்போ இந்த க்ரீன் கலர்லாம் உள்ளே இருக்குது. எனக்கு சுத்தமாக தெரியல, 4 க்ரீன் இருக்குது. எது எதோட இதுன்னு எனக்கு இன்னும் அப்படியே ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. ஸோ கரெக்டாக செக் பண்ணி தான் எடுக்கணும். இல்லைன்னா மாற்றுச்சுன்னா உள்ளே எக் வச்சுருந்தோம்னா அது ஒரு பிரச்சனை ஆயிரும் உள்ள. ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் இன்னொரு மேட்டர் என்னன்னா, நான் கடைசியில் அதாவது இப்போ நம்ம இது உள்ளே இருக்க சிக்கு எல்லாமே இப்போ அடல்ட் லெவலுக்கு வந்துருச்சு. ஸோ அதுலேயே உள்ளேயே குஞ்சு பொறிக்கிற அளவுக்கு ஆகிடுச்சு. இப்போ நான் உள்ளேருந்து பேர்ட்ஸ் கலெக்ட் பண்ணிருக்கேன். இதுலேருந்து ஒரு 10 பேர்டு கிட்டே கலெக்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு 3 இருக்குது. இது ஆல்ரெடி பேர், ஆனால் முட்டை லைக்கெலாம் வைக்கல. ஸோ அதை அப்படியே கலெக்ட் பண்ணிட்டேன். அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள். இப்போலாம் அடல்ட் ஆகிடுச்சு. இது ஆக்சுவலாக நம்மகிட்ட சிக்காக வந்தது. இப்போ பார்த்தா அடல்ட் ஸ்டேஜில் இருக்குது. நம்பவே முடியல எனக்கு. அது இவ்வளோ நாளாக நம்ம பிரிக்காமல் இருந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போலாம் நம்ம இதெல்லாம் விட்டால் கரெக்டாக ப்ரீட் ஆகி தனியாக நம்ம கேஜே போடலாம், அந்த லெவலுக்கு ப்ரீட் ஆகி வச்சுருக்கு. இப்போ நம்மக்கிட்ட இருக்க பாருங்கள், எல்லாமே செமி அடல்ட்டு. நம்ம எல்லா பேர்டையுமே நம்ம தனியாக பிடிச்சி பேராக போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக முட்டை போட்டு குஞ்சு பொறிக்கிற அளவுக்கு எல்லாமே செமி அடல்ட்டாக தான் இருக்குது. சிக்கன் எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் அட்லீஸ்ட் ஒரு 5 months கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ நமக்கு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ ப்ரீட் போட்டோன்னா கரெக்டாக தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம எதுவுமே ப்ரீட் பண்ண போகிறதில்ல, எல்லாமே நம்ம சேல்ஸ் தான் பண்ண போகிறோம். அது எப்படி சேல்ஸ் பண்ண போகிறோம் என்னங்கிறத உங்களுக்கு தனி வீடியோவை எடுத்து போடுறேன். அது கூடிய சீக்கிரம் வந்துடும். மேபி எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக் ஒரு பெரிய அப்டேட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பார்ப்போம், இல்லை நெக்ஸ்ட் வீக் வருதா இல்லை அடுத்து நெக்ஸ்ட் வீக் வருதாங்கிறது தெரியல. ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள்.
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வர வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.